வேதங்களை கடைப்பிடிப்பதற்கான அடிப்படை வழிமுறைகளை இந்த பதிவில் காணலாம். முதலாவதாக, நிலையானவற்றை மற்றும் நிலையற்றவற்றை பிரித்தறியும் பகுத்தறிவு வேண்டும். 2. இந்த உலகிலும் மறு உலகிலும் சுகபோக நாட்டத்தில் விருப்பமின்மை வேண்டும். வேதங்களில் சொல்லப்படுவது யாதெனில், ஒவ்வொரு மனிதனுக்கும் 6 விதமான குணங்கள் தேவை. 1. மன அமைதி. 2. புலனடக்கம். 3. மனம் பிற பொருள்களை நாடாதிருத்தல். 4. பொறுமை. 5. நம்பிக்கை. 6. புத்தி பிரம்மத்தில் நிலைத்திருத்தல். இறுதியாக, மோட்சத்தில் நாட்டமுடையவராக நாம் இருக்கும்போது வேதங்களை கற்பதற்கும் கடைப்பிடிப்பதற்குமான தகுதியை நாம் பெறுகிறோம்.